எல்லாருக்கும் தெரியும் இதுக்கு பேர் தான் பஜ்ஜி வாழைக்காய். இந்த பஜ்ஜி வாழைக்கால யூஸ்வலா பஜ்ஜி போடுவாங்க, ஆனா நான் புதுசா சிப்ஸ் போடலான்னு இருக்கேன். சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். வெல்கம் டு தமிழ் யுலிசிஸ். நான் உங்கள் மாதேஸ்வர். ஃபர்ஸ்ட் நீங்க அதுக்கு இந்த மாதிரி ஒரு குண்டா அளவுக்கு தண்ணி எடுத்துக்கங்க. அதுல ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு எடுத்துக்கங்க. உப்பை உள்ள போட்டு எல்லாம் கலக்கி விட்டுக்குங்க. இப்போ ஒரு வாழைக்காய் எடுத்து அதோட தோலை சீவிக்கலாம். நல்லா அழுத்தி சீவணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு சீவனா போதும். சீவன அந்த வாழைக்காயை நம்ம உப்பு கலந்து வச்சிருந்த தண்ணிக்குள்ள போட்டுடலாம். இதே மாதிரி அந்த எல்லா வாழைக்காயையும் தோலை சீவி உப்பு தண்ணிக்குள்ள போட்டு ஊற வச்சிருங்க. அது ஒரு 1 மணி நேரம் ஊறட்டும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு அது மேலே ஒரு கடாயை வச்சு அந்த கடாய் அரைவாசி ஃபில் ஆகிற மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயிலும் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா தேங்காய் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. எண்ணெய் காயறக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற வாழைக்காயெல்லாம் எடுத்து டிஷ்யூ பேப்பர் வச்சு நீட்டாக தண்ணி இல்லாத மாதிரி தொடச்சி வச்சிடலாம். நல்லாவே தொடச்சிக்குங்க. ஒரு சொட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாது. அப்படி தண்ணி இருந்தால் கண்டிப்பாக எண்ணெய் தெறிக்கும். இதை தொடச்சி வச்சதும் எண்ணெய் காஞ்சிருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. இதை தனித்தனியாக துருவக்கூடாது, டைரெக்டாக கடாயிலேயே தான் துருவணும். நீங்கள் துருவி எண்ணெயில் போட்ட உடனே பபிள்ஸாக வரும். இந்த பபிள்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக அடங்கிருச்சுன்னா உங்களுக்கு சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், பபிள்ஸ் எல்லாம் அடங்கிருச்சு. நம்ம போட்ட சிப்ஸும் கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ நீங்கள் இது தாராளமாக கடாயிலிருந்து எடுத்துக்கலாம். இப்போ சிப்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆனால் மசாலா கோட்டிங் கொடுக்கலன்னா சிப்ஸ் ஃபுல்ஃபில் ஆகாது இல்லையா? அதனால் நாங்கள் செம்மையாக ஒரு மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அதுக்கு தகுந்தபடி நீங்களும் ஒரு மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க.
உங்களுக்கு மசாலா பத்தலைன்னு தோணுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். எல்லா மசாலாவும் சிப்ஸில் ஒட்டுற மாதிரி கலந்துட்டிங்கன்னா நம்ம சிப்ஸ் ரெடி. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான், நம்ம வாழைக்காய் சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கு. ஸோ இந்த தீபாவளிக்கு நீங்களும் இந்த மாதிரி வாழைக்காய் சிப்ஸ் போட்டு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஹாப்பி தீபாவளி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம தமிழ் யூலிஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.